வெல்கம் பேக் டு காரைக்கால் ஸ்பெஷல்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னா பெருமாள் கோயில் ஆப்போசிட்டில் இருக்கங்க. இங்கே வந்து ஐங்கரன் காபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் வந்து கேசரி, கட்லெட்டு, சுழியம் இது ரொம்ப மோஸ்ட் ஃபேமஸ்ன்றாங்க இந்த கடையில். வாங்க இந்த கடையோட போய்ட்டு என்னென்னு பார்ப்போம். ஒரு டீ சாப்பிட்டு வருவோம். ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து கடவுளை போகிறோம். இந்த ஆம்பியன்ஸை பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ சூடாக வடை போட்டுட்ருக்காங்க இங்கே பார்க்கலாம். அதான் நம்ம மாஸ்டரு, நம்ம இங்கே டீ மாஸ்டர் இவங்க தான். ஓகேங்களா, பார்த்துங்க. இந்த பாட்டிமா போகிறாங்க. அவங்க வந்து இந்த கடையில் வேலை செய்கிறவங்கன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. வாங்க. கட்லெட் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இங்கே எல்லோரும் இங்கே வேலை செய்கிறவங்க, ட்ரெஸ்ஸு கடையில் வேலை செய்கிறவங்க, அண்டு வேறு எங்கேயோ வெளியில் வேலை செய்கிறவங்கலாம் இங்கே வந்து குடிச்சு போகிறத நம்ம பார்க்கலாம். டீ குடிக்கிறத பார்க்கலாம் எல்லாரையும். கடை ரொம்ப ரெஸ்ட்டாக இருக்குது. வேறு எங்கள்கிட்ட வந்து கேசரியும் கட்லெட்டு தான் இருக்குது. ஓகேங்களா, சுழியம் வந்து தீர்ந்து போச்சுட்டாங்க. ஓ மை காட். ஓகே, இருக்குது. நம்ம ட்ரை பண்ணிட்டு உங்கள்கிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு கேட்போம். ஆனால் கட்லெட்டும் கேசரியும் கேசரி ஒரு டேஸ்ட் பண்ணுறேன். நல்லா ஒரு சுகர் ஃப்ரீயாக இருக்குது. ரொம்பவும் இனிப்பு இல்லாமல் தகட்டாமல் ஒரு டேஸ்ட் கொடுக்குது. கண்டிப்பாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதை நெக்ஸ்ட் நம்ம இது கட்லெட் சாப்பிட்லாம். இப்போ வந்து கட்லெட்டு நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நீங்கள் ஓவர்வியூ பார்த்துருக்கீங்க. வா, ஸ்டப்ஸ் நல்லா இருக்குங்க. ரெடி பண்ண மசாலாஸ் இன்னொன்று அது நல்லா இருக்குது. சாஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப குவான்டிட்டி அதிகமாக சொல்லலை, ஏன்னா எனக்கு ரொம்ப இப்போ சாப்பிட்றதுக்கு ஐடியாவில் ரிவ்யூ பண்ணுறது தான் ஒரு டைப்பு. பக்கா சாஸுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சுழியத்தை ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். இந்த 2 ஐட்டம் சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக நான் சுழியத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த டைமுக்கு நான் வரல. நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா தான் இங்கே கிடைக்குன்றது நான் ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா சுழியத்தை ட்ரை பண்ணி பார்த்து
நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு காபி குடித்து இங்கேருந்து கிளம்புவோம் வாங்க. ஒரு டீ வாங்குறதுக்கு ஒரு காப்பி வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கடையில் ரொம்ப கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையிலே. நான் வந்து என்ன சொல்கிறது, ரிவ்யூ பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னால் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியலன்னு கோச்சிக்காதீங்க. ஒரு காஃபி சாப்பிடுவோம். ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் வேலை செஞ்சுட்டு இங்கே வந்து ஒரு டீயோ காஃபியோ சாப்பிட்டுட்டு போனால் கண்டிப்பாக ஒரு ரிலாக்ஸிங்காக நல்லா உண்மையிலே இருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னால் ஒரு காஃபியோ ஒரு டீயோ குடித்தா அந்த நாளில் அந்த நேரமும் எல்லாமே கரெக்டாக அம்சமாக இருக்குன்றத இப்போ நான் என் கண்ணில் பார்க்கலாம். ஆரம்பத்தில் வரும்போது கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்ல ஒரு கேசரியோ கட்லெட்டோ சாப்பிட்டோன்னே நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட ஷேர் பண்ண முடியுது. கொஞ்சம் டீயோட இந்த காஃபியோட உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன். கரெக்டாக ஒரு பாரதியார் சாலை, இந்த சாலையில் தான் இந்த டீ ஸ்டால் இருக்குது. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. வா, ரிலாக்ஸாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் எல்லா கவலையும் மறந்து அப்படியே உங்களோட இணைந்து அப்படியே ஒரு தருணத்தை கொடுக்குது. கண்டிப்பாக சொல்ல தேவையில்ல. ஐங்கரன் காபி, இது வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயும் இருக்குது. இதே பாரதியார் சாலை தான் ஓகேங்களா. இதே ரோடு தான் உங்களுக்கு பாரதியார் ரோடு. இங்கே வந்து நல்லா அருமையாக பண்ணுறாங்க. குவான்டிட்டி வைஸ் எல்லாம் பக்கவாக பஜ்ஜி போண்டா எல்லாமே இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நான் உன்னை மிஸ் பண்ணதை இங்கே சாப்பிட்டுட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் ஓகேங்களா. உங்கள் எக்ஸ்ப்ளோவும் என்ஜாய் தான் உங்களோட ஜாலி ஓகேங்களா. அதனால் நான் இங்கே வந்து உன்னை மிஸ் பண்ணதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை பார்க்குறேன்.